Now we want to see question number 8, part 69. This is a drop in the question. The question is y squared equal to 4x. So y squared equal to 4ax is a parabola like this. Y squared equal to 4x in group, a value is 1. So in the parabola, in the shape, la varo. This is the shape. This is the shape. This is the shape. அடுத்தது இந்த ஸ்ட்ரைட் லைன் இருக்குல்லையா, 2x மைனஸ் y ஈக்குவல் டு 4. 2x மைனஸ் y ஈக்குவல் டு 4ல புட் x ஈக்குவல் டு 0 போட்டா மைனஸ் 4, y ஈக்குவல் டு 0 போட்டா 2 கிடைக்கும். ரெண்டு பாயிண்ட்ஸ் இருந்தா போதும். சோ இந்த ஸ்ட்ரைட் லைன் டிரா பண்ணியாச்சு. யூசிங் திஸ் டேப்லெட் காலம் இந்த ஸ்ட்ரைட் லைன் ஜாயின் பண்ணி, இப்ப ஏரியா இருக்காது இந்த ஸ்ட்ரைட் லைன்ல இருந்து இந்த y ஆக்சஸ் வரைக்கும், மைனஸ் இந்த பராபலா இருந்து y ஆக்சஸ் வரைக்கும். தட் மீன்ஸ் இந்த அன்ஷேடட் பார்ட் ரெண்டையும் மைனஸ் பண்ணும். ரிக்வயர்ட் ஏரியா இஸ் ஃப்ரம் தி ஸ்ட்ரைட் லைன் டு y ஆக்சஸ் மைனஸ் திஸ் அன்ஷேடட் பார்ட். இப்ப இதுதான் கிரேட்டர் ஏரியா கொடுக்கும். ஸ்ட்ரைட் லைன்ல இருந்து வர்றது கிரேட்டர் ஏரியா, மைனஸ் ஸ்மாலர் ஏரியா வந்து இந்த பராபலா இருந்து y வரைக்கும் வரக்கூடியது ஸ்மாலர் ஏரியா. ஃபர்தர் டைவர்டன் a1 மைனஸ் a2. இப்ப இந்த பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் வேணும். இந்த பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் நமக்கு தேவையில்லை. இந்த பராபலாவும் இந்த ஸ்ட்ரெயிட் லைனும் கட் பண்ணிக்கிற பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் வேணும். தட் டு இன் டர்ம்ஸ் ஆஃப் y, y லிமிட்ல வேணும். y லிமிட்ல இருந்தா மட்டும்தான் இந்த y ஆக்சஸ் டச் பண்றதுனால வி வாண்ட் இஸ் y லிமிட். சோ ஃபார் தட் வி ஃபைண்ட் இட் நவ். இங்க என்ன இருக்கு, 2x மைனஸ் y equal to 4. Therefore, 2x minus 4 is equal to y. Or, 2x equal to 4 plus y. So, x equal to 4 plus y by 2. In x equal to 4 plus y by 2, where this is a substitute. So, y squared equal to 4x, so equal to 4 into x is gonna what you write, 4 plus y by 2. So cancel, 2 times, 8 plus 2y, that plus y squared, so y squared minus 2y minus 8 equal to 0, that is y minus 4, y plus 2 equal to 0, minus 4 plus 2 minus 2, then multiply panna idu. Therefore the limit is y equal to 4 comma y equal to minus 2. So namak limit vandu y equal to 4, y equal to minus 2 eppadi vandhadu neenga pottu kaamichu. So y equal to 4, y equal to minus 2. So your retired area equal to limit is y equal to upper lower limit, that plus 4. Minus 2 வந்து இந்த 4 வரைக்கும். Already I told you, இந்த லைன்ல இருந்து இது வரைக்கும் வர்றது. இதுதான் கிரேட்டர் ஏரியா. அப்ப இந்த லைனோட ஈக்குவேஷன் எடுத்துக்கணும். இந்த லைனோட ஈக்குவேஷன் இந்த இடத்துல ஏற்கனவே எழுதி வச்சிருக்கு. இந்த இடத்துல இது வந்து என்ன நமக்கு இன்டெக்ரல் x1 மைனஸ் x2 டி y squared by 4 equal to x. So here for x2 you are writing y squared by 4 in that way dy. இது மட்டும் டேப்ல பார்த்துக்கணும். இங்க y வந்ததுன்னா here also dy equal to now இது ரெண்டையும் கூட 2 ஆல் மல்டிப்ளை பண்ணா மேல into 2 போட்டா டினாமினேட்டர் சேமா இருக்கும். அப்ப you can take 1/4 outside. So equal to 1/4 integral minus 2 4 bring 2 inside
உங்களுக்கு எப்படி கால்குலேஷன் ஈஸியா இருக்கோ இந்த வே யூ டு. 4 2 7 8 then 2y minus y square plus dy denominator I make it equal. So இந்த 4 வந்து வெளியில எடுத்தாச்சு 1 by 4 அப்படி எழுதிருச்சு 2 into 4 8 2 into y 2y minus y square. So now you integrate. So 1 by 4 8y plus 2y squared by 2 minus y cube by 3. Now the limit is minus 2 to 4. So 1 by 4 upper limit. Upper limit potumna 8 bracket 4 in the 2 2 n ayirum cancel ayirum plus y squared na inga enna varum 4 squared minus 4 cube by 3. Then minus lower limit 1 by 4 common for both. Lower limit in over 3. So 8 bracket 3 plus 3 square minus 2 not 3, 2. So minus 2, then minus 2 square. Here minus 2 square minus 2 whole cube by 3. So equal to 1 by 4 bracket. Okay, 8 4s are 32. 32 plus 16 minus 4 cube is 64 by 3. Then minus lower limit is so minus. Yes. Minus 16. Then minus 2 square panna namakku enna varum plus ka da varum. So plus 4. Then inga minus 2 cube la or minus 8 anda minus inda minus plus. So 2 cube 8. So plus 8 by 3. Isn't it? 2 cube 8. So 8 by 3. So equal to 1 by 4 bracket இது ரெண்டு ஆட் பண்ண 6 plus 2 8 இங்க 48 minus 64 by 3 then minus of minus 16 plus 4 minus 12 so minus 12 plus 8 by 3 now take minus inside so 1 by 4 48 இந்த minus என்ன ஆயிடும் plus ஆயிடும் so plus 12 then minus 64 by 3 காமன் இருக்கு minus 64 by 3 இந்த minus உள்ள கொண்டு போனா minus 8 by 3 so இங்க 1 by 4 add பண்ணா இங்க 60 then minus 72 by 3 now cross multiply so 1 by 4 இதுக்கு என்ன வரும் 180 180 minus 72 divide 3. So, இங்க என்ன வரும்? 1 by 4. 180 ல 72 separate பண்ணும். 8 இங்க 0. இதுக்கு என்ன வரும்? 108. So, 10 minus 2, 8. இங்க 7, 7 minus 7, 0. அதுக்காம் இங்க என்ன இருக்கு? By 3. So if we cancel it, we are getting the 3 1 time, here 3 times, here 6 times, here you cancel from the 9. So answer is 9 square unit. So we check the answer there, answer is correct. So 9 square unit. கொஞ்ச கதவுகள் இருக்கு பெரிய சம் வேற இந்த போர்டு ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணா கூட கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும் நம்ம இந்த பெராபுலா மட்டும் நம்ம இந்த y ஸ்கொயர் ஈக்குவல் டு 4ax ங்கிறது இப்படிதான் இருக்கும்னு தெரியும் ஃபோர்த் சாப்டர்லயே படிச்சிருக்கோம் அப்புறம் இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து எப்படி டிரா பண்றது அப்படின்ட்டு ரெண்டு பாயிண்ட்ஸ் கிடைச்சா போதும் ஸோ ஆஃப்டர் தட் இந்த லிமிட் வந்து இந்த கட் பண்ணது இல்லையா இந்த ஏரியா நமக்கு வேணும் இந்த ஏரியாவும் இந்த ஏரியாவும் வேணும் ஸோ இந்த ஸ்ட்ரெயிட் லைன்ல இருந்து அப் டு y ஆக்சஸ் மைனஸ் இந்த அன்ஷேடட் பார்ட் இந்த கை வச்ச ரெண்டு பார்ட் இதுவும் இதுவும் ஸோ இதை மைனஸ் பண்றதுக்கு in terms of y ல இருக்கணும் x1 minus x2 dy in terms of y ல எடுத்து we are doing calculus thank you